10 வாட்டி எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க. இந்த பொண்ணை கண்ணால காணவே காணோம். போற போக்க பார்த்தா அடுத்த வாரம் தான் போகல. நீ போயா முதல்ல. என் ஃப்ரெண்டு மணிமேகலை ரொம்ப தங்கமான பொண்ணு. எது கேவலமா பப்பர பேன் விழுந்துட்டேன். நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? குக்கர் என்ன பண்ணும்? க்ளோஸ் பண்ணுவீங்க. ஐயோ ஆஃப் பண்ணுங்க. ஐயோ ஆமா. எங்க ஃப்ளேம் ஆஃப் பண்ணுங்க. குக்கர் லாக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குக்கர் லாக் பண்ணுங்க. இந்த ஜென்மத்துல அது நடக்காது. டாஸ்க் நானும் அஸ்வினும் சேரும்போது இந்த மாதிரி டாஸ்க் கொடுங்க. நீ தர மாட்ட, ரொம்ப கஷ்டம் நீ. எல்லாம் நான் சிக்கனா பண்ற. எது இங்க நான் வந்து நான் சிக்கனமா பண்றீங்களா கேட்டேன். பவித்ரா முடியலன்னா உங்க டீம் ஆள்கிட்ட சொல்லுங்க. இந்த அவமானம் உனக்கு தேவையா? எல்லார் கட்சியும் அஸ்வின் கட்சி, அந்த அக்கா கட்சி மாறுவதால் என்னை கோலை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். என்ன சைடுல ஒதுக்குறான் குரங்கு மாதிரி கடைக்கு போய் வெளியில எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். வெந்தயமா? ஆமாமா. கொஞ்சம் தாமா. இல்லம்மா இது பந்தயம். அம்மா நான் என்னமா உனக்கு துரோகம் பண்ணேன்? அந்த கப்ல வர அளவுக்கு நல்லா அப்படி பட்டார்னு எடுத்தோம் பாருங்க. இப்ப சந்தோஷம் தானே? உங்களை இங்க பாருங்க, அங்க பாக்காதீங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இவன் வேற நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. நம்மள பாருங்க. தண்ணில போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஏங்க சோடா வேணாமா? குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். எங்க புள்ளிங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ரத்தம் யாருக்காக? எப்படி இது அவ்வளவு பெரிய ரத்தம் இல்ல, விடுங்க. கங்னம் ஸ்டார்.